ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேட்டே எல்லாமே மாறிட்டே வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதுக்கு வந்து நாட்டு வைத்தியம், அதாவது கிராமப்புறங்களில் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலையை வந்து முன்ன அந்த சளியில் முறியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன குழந்தைங்களுக்கே கூட இந்த வெத்தலையை வந்து நல்லா நைஸ் பண்ணி அந்த சாறு வந்து கொடுப்பாங்க. ஸோ நம்ம வந்து இந்த சாறு குடித்தாலும் சில குழந்தைங்க வந்து குடிக்கூட மாட்டாங்க. அதுக்கு நம்ம டிஃப்ரெண்ட்டான முறையில் நம்ம உணவில் வந்து சேர்த்து நம்ம சாப்பிட்லாம். அது எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லியில் தான் நம்ம கலந்து சாப்பிட போகிறோம். அதாவது வெத்தலை இட்லி. இதை நம்ம எப்படி செய்யணும்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடையில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பாருங்கள், வெத்தலை இட்லிக்காக வெத்தலை தான் நம்ம எடுத்திருக்கோம். ஒரு 4 வெத்தலை எடுத்திருக்கோம். பூண்டு பார்த்திங்கன்னா 4லேருந்து ஒரு 5 பல் பூண்டு எடுத்திருக்கோம். 2 மிளகு, ஜீரகம் வந்து 1 ஸ்பூன் அளவு எடுத்துருக்கோங்க. நம்மள வந்து வெத்தலையில் வந்து கொஞ்சம் காரத்தன்மை இருக்கிறதுனால நம்ம வந்து மிளகு 2 தான் ஆட் பண்ணியிருக்கோம். குழந்தைங்களுக்காக நம்ம கம்மியாக நம்ம சேர்த்துருக்கோம். நீங்கள் பெரியவங்களாக இருந்தால் காரம் நீங்கள் நல்லா சாப்பிட்றதுனா இன்னும் 2 மிளகு கூட சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா அம்மியில் வச்சு நம்ம அரைச்சி எடுத்து வந்தாச்சு. பாருங்கள், நல்லா கெட்டினாக அரைச்சிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியோடு நீங்கள் அரைச்சிங்கன்னா மாவு வந்து நல்லா தண்ணியாக போயிடும். அதனால் இட்லி பதத்துக்கு நம்ம வராது. அதுக்காக தான் கெட்டினா அரைச்சாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நம்ம மாவு எடுத்துருக்கோம். இந்த மாவில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் தான் நம்ம சேர்க்குறோம். மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் பார்த்திங்கன்னா சளி இருமலை வந்து நல்லாவே போக்குங்க. அதனால நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெத்தலையை தான் நம்ம மாவில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்திங்கன்னா மாவு வந்து இட்லி பதத்துக்கே இருக்கணும். ரொம்பவும் தண்ணி ஆயிடுச்சுன்னா நம்ம இட்லி வந்து அவ்வளோக்கு வராத மாதிரியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து தண்ணியை வந்து சூடு பண்ணிக்கலாம். இட்லி பானையை வச்சு தண்ணி வந்து சூடு ஏறட்டும். இப்போ மாவு நல்லா கிண்டி விட்டாச்சுங்க. இப்போ பாருங்கள், இட்லி தட்டில் வந்து நம்ம இட்லியை ஊற்றிக்கலாம். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் சளி இருமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்தமாரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம வெறும் வெத்தலையை வந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே செரிமான பிரச்சனை எல்லாமே நீங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி கொப்பரையில் வந்து இட்லியை ஊற்றி வச்சாச்சு. இப்போ மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷத்துலேயே வெந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இட்லி நல்லா பொசன்னு நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை, அந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இட்லியை நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இட்லி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வெத்தலை இட்லி ரொம்ப டேஸ்டியாக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இதில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி சைடிஷ், அதாவது கார சட்னியோ தக்காளி சட்னியோ இல்லைனா சாம்பார் சட்னி, உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அதை வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் சாம்பார் தான் நம்ம எடுத்துருக்கோம். சாம்பாருக்கும் இட்லிக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்களுக்காக இதுக்கு சாப்பிட்டனால சளி இருமல் எல்லாமே போயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இட்லி, அதாவது வெத்தலை இட்லி நம்ம சுட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதேமாரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த மாதிரியான சட்னி நீங்கள் வச்சு யூஸ் பண்ணி சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப டேஸ்டியாக நல்லாவே இருக்கும். உங்களுடைய குழந்தைங்களுக்கும் இது கொடுங்க. நல்ல செரிமான பிரச்சனைகளில் நல்லாவே செரிமானமாகும். எந்த ஒரு சளி இருமல் கூட வராமல் இருக்கும். இதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இல்லை பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ, பாய்.